இது நம்ம கேரியர் ஏசியோட நாய்ஸ் சவுண்டு. அவுட்டோர் நாய்ஸ் வரும்னு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக செக் பண்ண வந்திருக்கிறோம். இது என்ன சவுண்ட் எதனால வருதுங்கிறத நம்ம இப்போ வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, பிளேடு வந்து ஓவரா வைப்ரேட் ஆகி அந்த நாய்ஸ் சவுண்ட் வருது. பிளேடை ரிமூவ் பண்ணி மோட்டர் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, மோட்டர் ஓடும்போது அந்த நாய்ஸ் சவுண்ட் வந்து கன்டின்யூ ஆகுது. அப்போ இது எதனாலங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபேனோட ஸ்டாண்ட் வந்து கிராக் விட்டுருக்கு. அந்த ரீசன்னால தான் இந்த வந்து வைப்ரேட் சவுண்ட் வந்திருக்கு. இதில் வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேனோட ஸ்டாண்டு தான் ப்ராப்ளம். மற்றபடி பிளேடோ, மோட்டரோ வந்து இஷ்யூ கிடையாது.